ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வந்துட்டு புளியங்காய் வந்து ஸ்நாக்ஸாக, அதாவது நாங்களாம் அந்த காலத்தில் தீனி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி புளியங்காய் பறித்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். பாருங்கள், பச்சை புளியங்காய் இன்னும் பிஞ்சாக கிடச்சிதுன்னா பறிச்சிட்டு வாங்க. பறிச்சிட்டு வந்துட்டு செக்கு இருந்துச்சுன்னா அதில் போட்டு அது கூட வந்துட்டு வரமிளகாய் போடணும். வரமிளகாய் அப்புறம் உப்பு போடலாம், இல்லைன்னா பச்சை மிளகாய் போடுறோன்னா போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வரமிளகாய் போடுறாங்க. இது வந்துட்டு எங்கள் அண்ணா பையன் செய்கிறாங்க. உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. போட்டுட்டு ஒரு உலக்க இருந்துச்சுன்னா வச்சு இடிச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். அதனால் செக்கில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும் பாருங்கள். பச்சை புளியங்காய் நல்லா பிஞ்சாக இருந்ததுன்னா பறிச்சுட்டு வந்து அது கூட பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், உப்பு, சர்க்கரை போட்டுக்கிறனாலும் கூட போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் போட்டு இடிச்சுக்கலாம். நாங்கள் வெல்லம் போடல, எங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னால வரமிளகாயும் உப்பும் போட்டும் இடிச்சிட்ருக்கோம். நல்லா இடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரொம்ப வந்துட்டு நைஸாகவும் இது பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு மிக்சியில் வந்துட்டு ஒரு 2 சுற்று சுற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், பார்க்கும்போதே எனக்கு அப்படியே இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா நான் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இது வந்து காய்ச்சல் அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். சும்மா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் 2 புளியங்காய், ஒரு மிளகாய், உப்பு கூட போட்டு இடித்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்தா போதும். யாருக்கெல்லாம் புளியங்காய் பிடிக்குமோ அந்த புளியங்காய் பிடிக்கிறவங்க எல்லாருமே எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.